Hello guys, welcome to Mr. Black Biker. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா Pulsar N250 வந்து ஓட்டி ரிவ்யூ பண்ண போறோம். சும்மா ஓட்றதுக்கு எப்படி இருக்கு அப்படின்றதுதான். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். Bro, bike problem ah? Tow பண்ணுமா? ஓ. வாங்க அது ஓட்றேன் நான். சீட் சூப்பரா இருக்கு. இது கொஞ்சம் பெண்ட் ஆவன மாதிரி இருக்கு. எப்படி? முன்னாடி. நான் பல்சர்ல வருவீங்க லேட் ஆகும் அப்படி நினைச்சிட்டேன். ஓகே गाइस, இப்போ வந்து Pulsar N250 N250 ஓட்ட போறோம். பா சவுண்ட் செமையாக இருக்குது. வாவ் சவுண்ட் செமையாக இருக்குது. ஆனால் என்னென்னா சவுண்டு வேறு லெவலு. சொல்லுங்கள் பேசுங்க. ஓகே நான் ஃப்ரண்ட் பிரேக் தான் பிடிப்பேன். ஃப்ரண்ட்டு இதுல ஏபிஎஸ் தானே, ஃப்ரண்ட் ஒன்று தான் இருக்கு. ஆனால் சவுண்டு செம்மையாக இருக்கு. சவுண்டு வேற லெவலில் இருக்கே. ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு. ஓட்டு ஸ்பீடெல்லாம் போகும் போல். பட் என்னன்னா கொஞ்சம் முன்னாடி பெண்ட் பண்ணி ஓட்டணும், அது ஒன்று தான். மற்றபடி வந்து வேற லெவலில் இருக்கு வண்டி. சவுண்டு உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு. மூணாவது கேட்லேயே பாருங்கள் வண்டி பறக்குது. ஸோ கேமரா ஆங்கிள் மாற்றணும்னு நினைக்கிறேன். இதுலேயும் கியர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஷிஃப்டிங் எல்லாம் நல்லாயிருக்கு. அதனால் ஹைவேஸ்னால் கொஞ்சம் ஹை ஸ்பீட் செக் பண்ணிடலாம். கொஞ்சம் ரிஸ்க் போல். ஏன்னா ஸ்பீடு வரல. புரியல. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீடு காமிக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் முடிகிற வரையும் இங்கே எதுவும் ஒன்றும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகலை வண்டி. ஸோ அது வரைக்கும் இப்படிதான் போகும் போல். பாட்ட சொல்கிறாரு என்னன்னு தெரியல. ஹை ஸ்பீடு போகுதுன்னு தெரியாது. 170 போதா? ஓகேண்ணா, பரவாயில்லையா. ஆனால் இந்த இடம் லுக்கு என்எஸ் மாதிரியே இருக்கு. நிறுத்திட்டாங்களா? இந்த வண்டியை ரிவ்யூ பண்ணுறதாங்க இப்போ நான் வந்தது. இந்த வண்டியோட ரிவ்யூ பண்ணுறது தான் வந்தது. இந்த வண்டி வந்து ஹை ஸ்பீடெல்லாம் செக் பண்ணவே முடியாது போல இருக்கே. வண்டி ஓட்டுறது நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. ஆனால் என்னென்னா பாருங்கள், நான் ஒரு 10 கிலோமீட்டர் கூட வரல, ஆனால் ஷோல்டர் பெயின் செம்மையாக வருது. ஏன்னா R15 மாதிரி ரொம்ப கீழே இருந்தால் ஸ்ட்ரைட்டாக இருந்தால் பரவாயில்ல, இல்லை நம்ம வண்டி மாதிரி இப்படி இருந்தால் பரவாயில்ல. இது ரெண்டுத்துக்கும் சென்டரில் இருக்கனால வந்து கொஞ்சம் ஷோல்டர் வந்து ரொம்ப பெயினாக இருக்குது. சவுண்டு அல்டிமேட்டாக இருக்குது. பிக்கப்பு வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான், ஷோல்டர் செம்ம பெயினாக இருக்குது. பேக் பெயின் ஜாஸ்தியாக வரும் போல இருக்குது. நான் இன்னும் ஃபுல் ரிவ்யூ பண்ணுறேன். வண்டி அதை புது வண்டி ஓட்டுற மாதிரியே தெரில, அசால்ட்டாக ஓட்டுறேன் நான். ஆனால் என்னென்னா 5 கீர் தான் இருக்கான், நம்ப முடியல என்னால். 250cc ஆனால் 5 கீர் தான். அவர் இந்த வண்டி சவுண்டு எனக்கு பிடிச்சிருக்குன்றான், அவர் அந்த வண்டி சவுண்டு தான் எனக்கு பிடிச்சிருக்குன்றாரு. அண்ணா 100 மீட்டர் கூட வரல, இறக்க கூட சொல்லிட்டான். இறக்க கூட சொல்லிட்டானா?
சும்மா அவனுக்கு சும்மா போகணும் போல ஏறிட்டு ஆனால் இங்கே தான் நடுவு இறங்கிட்டான் 100 மீட்டர் கூட வரல. செம்மையாக கொடுத்துருக்காங்க, ஸ்மூத்தாக போகுது, கூட டாமினர் மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருக்குது. இன்னும் ஆக்சுவலாக வந்து இவங்க இன்னும் வந்து ஸ்பீட் மீட்டர் வந்து ஆன் பண்ணல, இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகலை அப்படின்றதுக்காக. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆச்சுன்னா நம்ம வந்து எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்றதை நம்ம பார்க்க முடியும். ஜஸ்ட் ஒரு ஆஃப் ரோடிங் பண்ணி பார்க்கலாம். வண்டி இங்கேயுமே ஸ்மூத்தாக தான் அங்கே போகுது. ஃபுல்லாக ஆஃப் ரோடிங்கில் வரோம், அவ்வளோ அல்டிமேட்டாக போகுதுங்க வண்டி, ஸ்மூத்தாக. ஆஃப் ரோடில் ஓட்டுறோம் அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லாமல் செம்மையாக கொடுத்துருக்காங்க. வெயிட்டும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்குலாம் இல்லை. பாருங்கள் நாங்கள் எங்கே ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோன்னு பாருங்கள், தெரியுது. எங்கே ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோன்னு பார்த்தாவே தெரியும் பாருங்கள். நம்ம பிளாக் மச்சான் அங்கே போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வண்டியோட ரிவ்யூ பண்ணுறதுக்காக போன பிளேஸ்லேருந்து நம்ம அப்படியே வெளியே போயிட்டுருக்கோம். காட்டு மேட்டு சந்து வந்து கூட்டின்னு வந்தாச்சு. ஓ ஓ ஓ ஓ ஓ